வெல்கம் டு ஃபுட் பண்டாஸ். சென்னையில் ஒரு முக்கியமான பிரியாணி ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே பிரியாணி, சவுத் இண்டியன் மீல்ஸ், தந்தூரி, நார்த் இந்தியன், சைனீஸ் இந்த மாதிரி பல ஐட்டம் இருக்குது. வாங்க இந்த ரெஸ்டாரண்ட் ஏன் முக்கியமான ரெஸ்டாரண்ட்னு பார்த்துடலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் நம்ம சோஷியல் மீடியா லிங்க்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இன்னைக்கு நம்ம அண்ணா நகர் சேலம் RR பிரியாணிக்கு தான் வந்திருக்கோம். சவுத் இந்தியன் பிரியாணி மட்டும் இல்லை, தந்தூரி, நார்த் இந்தியன், சைனீஸ் இந்த மாதிரி பல ஐட்டம் இருக்குது. பேஸ்மெண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு தீம் பேஸில் பண்ணியிருக்காங்க. வில்லேஜ் ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு ட்ரெயின் இருக்கிற மாதிரி ஒரு ட்ரெயின் செட்டப் ரெஸ்டாரண்ட் பண்ணியிருக்காங்க. ரெஸ்டாரண்ட் டைமிங் பார்த்தீங்கன்னா காலைல 11 மணி இந்த நைட்டு 11 நைட் இருக்குது. பட் அன்டைமில் போனீங்கன்னா நிறைய மெனூஸ் உங்களுக்கு மிஸ் ஆக சான்சஸ் இருக்குது. ரெஸ்டாரண்ட்குள்ளே வந்ததுமே ஒரு நல்ல ஃபுட் ஸ்மெல் வரும்னு பார்த்தா கொஞ்சம் பழைய பில்டிங் ஸ்மெல் தான் வருது. ஒரு நல்ல ஏர் ஃப்ரெஷ்னர் போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒன்றுமே நல்லா அட்ராக்ட் பண்ணலாம். உள்ளே நமக்கு டைனிங்கும் எப்படி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா கம்பார்ட்மெண்ட்குள்ளே கேபினாக செட் பண்ணியிருக்காங்க. இந்த தீம் பெரியவங்களை அட்ராக்ட் பண்ணுறதோ இல்லையோ கண்டிப்பாக குழந்தைங்கள, சின்ன பசங்களை நல்லாவே அட்ராக்ட் பண்ணோம் நம்புகிறோம். லைட்டிங் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம். ரொம்ப டல்லாக இருந்த மாதிரி ஃபீல் பண்ணோம். ஆம்பியன்ஸில் எந்த குறையும் இல்லை. ஃபுட் அண்ட் மெனு நான் முன்னாடி சொன்ன போல் சவுத் இந்தியன், நார்த் இந்தியன், சைனீஸ், செட்டிநாடு இது போல் நிறைய வெரைட்டிஸ் பண்ணுறாங்க. பட் மெயின் டிஷ் பார்த்தீங்கன்னா இதில் பிரியாணி தான். நாங்கள் என்னெல்லாம் வாங்கியிருந்தோம்னா ஒரு சிக்கன் பிரியாணி, ஒரு மீல்ஸ், ஒரு ஸ்டார்டர் சொல்லியிருந்தோம். சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 232 ரூபா. சவுத் இந்தியன் மீல்ஸ் 200 ரூபாய்க்கு தராங்க. அதுக்கப்புறம் ஸ்டார்டரில் எது நல்லாயிருக்கும்னு கேட்டோம். மட்டன் உப்பு கறி நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. ஸோ அதையும் ஒன்று வாங்கியிருந்தோம். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 270 ரூபா. இது எல்லாமே நாங்கள் வாங்கியிருக்கோம். ஒன்றுனா குவாலிட்டி, குவான்டிட்டி, டேஸ்ட் எப்படின்னு பார்த்துடலாம். இவங்க மீல்ஸ் கூட என்னென்ன கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா ரைஸோட சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, ஃபிஷ் குழம்பு கொடுக்குறாங்க. ரசம், ஆம்லெட், அப்புறம் ஒரு 3 பீஸ் சிக்கன் 65 கொடுக்குறாங்க. பிரியாணி கூட இவங்க ரைத்தாவும் பிரிஞ்சா கிரேவியும் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு குவாலிட்டி பார்த்துடலாம். மீல்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் குழம்பு தவிர்த்து எல்லாமே நல்லா இருந்துச்சு. நாங்கள் வந்து ஒரு வீக்டேவாக இருந்தாலும் இங்கே மீட் குவாலிட்டி, ரைஸ் குவாலிட்டி எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சிக்கன் 65 மசாலா எல்லாமே நல்லா இருந்தாலும் போன் பீஸ் மாதிரியே இருந்துச்சு. மற்றபடி மசாலா டேஸ்ட் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸோ மட்டன் உப்பு கறி நல்லாவே இருக்கும்னு அவங்க சொன்னாங்க. யூனிக்காக ஸ்பெஷலாக இல்லைனாலும் நல்லாவே இருந்துச்சு. டேஸ்ட் சூப்பராக இருந்தாலும் மட்டன் கொஞ்சம் ஹார்டாக இருந்த மாதிரி நாங்கள் ஃபீல் பண்ணோம். பிரியாணி குவாலிட்டி தரமாக இருந்துச்சு. இங்கே மீட் குவாலிட்டி, ரைஸ் குவாலிட்டி எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பிரியாணி எனக்கு யூனிக்காக ஸ்பெஷலாக தெரியலனாலும் டேஸ்ட் நல்லாவே இருந்துச்சு. சிக்கன் லெக் பீஸ் ரொம்பவே சாஃப்டாக குக்காக இருந்துச்சு. எனக்கு இந்த பிரியாணி பார்த்திங்கன்னா மசாலா ஃப்ளேவர் எல்லாம் சூப்பராக தான் இருந்துச்சு. ஒரு ஆவரேஜ் பிரியாணி மாதிரி இருந்துச்சு. குவான்டிட்டி பார்த்திங்கன்னா இந்த ப்ரைஸ்க்கு கிட்டத்தட்ட 2 பேர் சாப்பிட்ற மாதிரி கொடுக்கலாம். பீஸ் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. ஸோ பீஸ் எக்ஸ்ட்ரா வச்சு இந்த ப்ரைஸ் கொடுத்தாங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ ஓவராலாக ஃபேமிலி ரெஸ்டாரண்ட், குறிப்பாக குழந்தைங்களோட கண்டிப்பாக நீங்கள் வந்து சாப்பிட்லாம். ஸ்பெஷலாக யூனிக்காக இல்லைனாலும் ஆவரேஜாக சாட்டிஸ்ஃபை ஆகிட்டு நீங்கள் போகலாம். ஸோ ஓரளவுக்கு இவங்க ஸ்டாண்டர்ட் மெயின்டைன் பண்ணுறாங்க. இன்னும் இவங்க ஸ்டாண்டர்டை பெட்டர் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு போகலான்றது எங்களோட ஃபீட்பேக். இதே போல் அடுத்த வாரம் இன்னொரு வீடியோ வந்து அவங்க சந்திக்கிறேன். தான் திஸ் பரத் சைனிங் ஆஃப் ஃபார் ஃபுட் பேண்டாஸ். பாய். ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லிக்கிறோம். இந்த ரெஸ்டாரண்ட்டில் எந்த ரெஸ்டாரண்ட் போனாலும் மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணிங்கன்னா பீஸ் எவ்வளோ இருக்கும், நிறையா இருக்குமா, எலும்பு இல்லாமல் இருக்குமான்றதெல்லாம் நீங்கள் கேட்டு ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேர்ஃபுல்லாக அவங்க கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் அவங்க சஜஸ்ட் பண்ணுற டிஷ்ஷு நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்க வாய்ப்பு இருக்குது.